இன்னைக்கு முயலின் நரம்பு மண்டலம் பற்றி பார்க்க போகிறோம். முயலின் நரம்பு மண்டலத்தில் மைய நரம்பு மண்டலம், புறமைவு நரம்பு மண்டலம், தானியங்கி நரம்பு மண்டலம் என்ற 3 பகுதிகள் காணப்படுகின்றன. சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அல்லது மைய நரம்பு மண்டலத்தில் மூளையும் தண்டுவடமும் அமைந்துள்ளன. பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் அல்லது புற அமைவு நரம்பு மண்டலத்தில் மூளையில் இருந்து வெளிவருகின்ற 12 இணை நரம்புகளும், மூளையிலிருந்து வரும் நரம்புகள் கண்ணு, காது, மூக்கு போன்ற உணர்வு உறுப்புகளுக்கு செல்லக்கூடிய நரம்புகள். 37 இணை தண்டுவட நரம்புகளும் உள்ளன. தண்டுவட நரம்புகள் முயலினுடைய 4 இணை கால்கள் உடலில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் செல்லும் நரம்புகளாகும். புற அமைவு நரம்பு மண்டலத்தில் 12 இணை மூளை நரம்புகளும் 37 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. தானியங்கி நரம்பு மண்டலத்தில் பரிவு மற்றும் இணை பரிவு நரம்புகள் காணப்படுகின்றன. தானியங்கி நரம்பு மண்டலத்தில் இருந்து செல்லும் நரம்புகள் இதயம், நுரையீரல், செரிமான மண்டலம், சிறுநீரகம், அண்டம், விந்தகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய நரம்புகளாகும். தூண்டல்களை இதயம், நுரையீரல், செரிமான மண்டலம், சிறுநீரகம், அண்டம், விந்தகம் போன்ற உறுப்புகளுக்கு அனுப்பும் நரம்புகள் பரிவு நரம்புகளாகும். இதயம், நுரையீரல் போன்ற உறுப்புகளிலிருந்து தூண்டல்களை பெறும் நரம்புகள் இணை பரிவு நரம்புகள் ஆகும். இது முயலின் மூளையானது மண்டையோட்டுக்குள் வைக்கப்பட்டுள்ளது. மூளை 3 சவ்வுகளால் சூழப்பட்டு காணப்படுகிறது. மூளையை சுற்றியுள்ள வெளிச்சவ்விற்கு டியூராமேட்டர் என்று பெயர், உட்சவ்வுக்கு பயாமேட்டர் என்று பெயர், இடைச்சவ்வுக்கு அரக்னாய்டு என்று பெயர். அடுத்தது ஓரிக்டோ லேகஸ் கியூனிக்லஸின் நரம்பு மண்டலம், அதாவது முயலினுடைய நரம்பு மண்டலம். முயலினுடைய நரம்பு மண்டலத்தில் நுகர்ச்சி கருப்புகள், பெருமூளை அரைக்கோளங்கள், கார்பஸ் கலோசம், டயான்சிபலன், பார்வை கருப்புகள், சிறுமூளை, பான்ஸ், முகுலம், நடுமூளை, முன்மூளை, பின்மூளை என்ற பகுதிகள் காணப்படுகின்றன. மூளை 3 பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. முயலின் மூளை, முன்மூளை, நடுமூளை, பின்மூளை என்று 3 பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. முன்மூளையில் நுகர்ச்சி கதிப்புகள், பெருமூளை அரைக்கோளங்கள், டயான்சிபலன் போன்ற பகுதிகள் காணப்படுகின்றன. முன்னால் காணப்படும் பகுதி நுகர்ச்சி கதிப்பு, 2 பெருமூளை அரைக்கோளங்கள் காணப்படுகின்றன. பின் பகுதியில் டயான்சிபலன் காணப்படுகிறது. பெருமூளை அரைக்கோளங்களுக்கு கீழே நரம்பிலை தட்டு காணப்படுகிறது. அந்த நரம்பிலை தட்டுக்கு கார்பஸ் கலோசம் என்று பெயர். அடுத்தது நடுமூளை. நடுமூளையில் பார்வை கதுப்புகள் காணப்படுகின்றன. நடுமூளைக்கு பின்னால் சிறுமூளை, பான்ஸ், முகுலம் காணப்படுகிறது. சிறுமூளை, பான்ஸ், முகுலம் 3ம் சேர்ந்து பின்மூளை என்று அழைக்கப்படுகிறது. சிறுமூளையையும் முகுலத்தையும் இணைக்கும் பகுதிக்கு பான்ஸ் என்று பெயர். முகுலம் இதயம், நுரையீரல், செரிமான மண்டலம், சிறுநீரகம், அண்டகம், விந்தகம் போன்ற உள்ளுறுப்புகளுக்கு செல்லும் நரம்புகளுக்கு காரணமான பகுதியாகும். இதனால் இது உயிர் முடிச்சு என்று அழைக்கப்படுகிறது. Thank you.